ஹாய் வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம வீடியோக்கு என்ன ஸ்பெஷல் பாருங்கள். 30 பூரி இருக்கு டீ ஷர்ட்டில் பாருங்க. இல்லை யார் அதிகமாக சாப்பிட்றான்னு பார்ப்போம். இன்னைக்கு சேலஞ்சு பின்னாடி டைமர் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தே ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. சாப்பாடு ஆரம்பமாகட்டும். இட்லி அது ஃபஸ்ட்டு இது அப்படி வச்சுட்டு சரி ரெண்டாக சாப்பிட்லாம். ரெண்டாக சாப்பிடுவோம். சிக்கன் குழம்பு 5 வச்சுட்டு ஊற்றிக்க வேமா சூடு ஆறிடாம எடுத்துக்க நமக்கு என்னங்கிறது எடுக்க. சிக்கன் லெக் பீஸ் வந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணவே இல்லையா? பச்சி பூரிக்கும் கோழிக்குழம்பாகும் செம்ம டேஸ்ட். சுடு சுடாது. இதான் லெக் பீஸ் பார்த்து. ஓ பூவாக இருக்கும். கோழிக்குழம்பா நம்ம ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. வச்சவங்க சீக்கிரமாக சாப்பிடணும். எல்லாரும் நீ சாப்பிட்ற பூரிங்களா பந்தாட்டம் இருக்கு. இன்னைக்கு ஒரு அடிக்க விளா செய்ய வேண்டியது சிஸ்ஸும் போருமா. சொல்ல வார்த்தையா இப்படி இருக்கு கொலிக்கணும். ஆறு 7 8 9 10 11 12 டைம் ஓடுது. ஐயோ ஷாக்கில் உட்காந்துட்டு எப்படி எங்கிறீங்க? ஓகே சாப்பிடு. நல்லா ஊறிச்சுன்னா நல்லா சாப்பிட்ருவோம். இங்கே சிக்கனை காணும். அது மதிக்குச்சு.
பூரி நல்லா பஞ்சாத்தான் இருந்துச்சு, பந்தாட்டம். இப்போ சப்பாத்தி ஆட்டம் இருந்துச்சு. எட்ட மாட்டேங்குது. பதிமூணு, 14, 15, 16, 17. எட்டு நீ 17 ஓடு இல்லை. 17. நான் இப்போ 8ல் உட்காந்துருக்கேனா? மூணு இருக்கு. யார் சாப்பிடுறது? சாப்பிடு அப்படியா? 4. நான் 3 சொல்லிட்டேன். 18, 19, 20. நான் 9ல் உட்காந்து. இது 9வது பூரி. சாப்பிட முடியுமா? எப்போ வந்துருச்சு? 10 பண்ணி சாப்பிட்றது. 10 10ஆ? கணக்கை விட்டேன் போகிறேன். இங்கே பார்த்துக்கோங்க எத்தனை சாப்பிட்டான்னு தெரியல. ஒரு கொசு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. அது கொசுக்கு ஈக்கு வித்தியாசம் சொல்லுவாங்கன்னா போதும் வேண்டாம். வரமாட்டேங்குது. நான் சாப்பிட்றத மறைச்சி வச்சுருக்கு. மண்பானை இதுக்கு முன்னாடி எடுத்துச்சு. பார்த்துக்குங்க.
நிமிஷம். போதும், புரியுதா கணக்கு. சிக்கன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்கள் அண்ணனை ஓவர் டேக் பண்ணக்கூடாது, நான் 10லேயே ஸ்டாப் ஆகிட்டேன். பாவம் எங்கள் அண்ணன் வளைச்சி போட்டு 10 நிமிஷத்துக்குள்ள என்னால் 20 வீடியோ முடிச்சிட்டேன் நீட்டா. நீ 10 நிமிஷத்துல 10 பொரி, 1 நிமிஷத்துக்கு 1 பொரி. அப்பா சவாரி. சரி எடுத்துக்கோங்க. அடுத்த புது வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் Bye பாய். எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க.